ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலி இறை பிடிக்க போனவங்க வந்துட்டாங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ இறை பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு 2 மணி நேரம் வெயிட் பண்ணி இப்போ தான் வந்திருக்காங்க. ஸோ இன்றைக்கி நல்ல ஒரு வேட்டை தான். பாருங்கள் எவ்வளோ இறை, எவ்வளோ மீன் கூட பிடிச்சிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கையில் பிடிச்சது, ஓகேங்களா? கையில் தழுவி பிடிச்சது. ஸோ வீடியோ பார்த்துட்டே வருங்க. நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் இன்னும் நிறையா இதேமாதிரி பிளேசஸ் நிறையா இருக்குது பாண்டிச்சேரியில். எல்லா வீடியோஸும் உங்களுக்கு காட்டுறோம்.